சூப்பர்மேன், உதவுவதில் ஸ்பைடர்மேன், சினிமா துறையில் அனைவருக்கும் நண்பன். Put your hands to welcome ஸ்ரீமன் சார். பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கும் சோஷியல் மீடியா நண்பர்களுக்கும் வந்திருக்கிற கேமராமேன்ஸுக்கும் பிஆர்ஓஸ் யூனியனுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ஆமாங்க, நான் சத்யராஜ் சார் கிட்ட train-ஆனவன். ஏன் முதல்ல உங்களுக்கு நன்றின்னு சொன்னேன்னா, இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் ஒர்க் பண்ணுமா 2 நாள் ஒர்க் பண்ணுமா அப்படின்ற அந்த பாரபட்சம்லாம் பார்க்காம ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு அத்தனை பேரும் வரணும், இந்த ஃபங்க்ஷனில் பங்கெடுத்துக்கணும், நம்மளுடைய பார்ட்டிசிபேஷன் கூட அதில் இருக்கணும் அப்படின்ற அந்த மனசு வர்றதுக்கு காரணமாக இருந்த சதீஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். டியோ டைரக்டர்ஸ் அவங்க ஆக்சுவலாக என்னென்னா 2 பேர், ஆனால் பார்க்குறதுக்கு தான் 2 பேர், பட்டு அவ்வளவு சிங்க்கு. அதாவது என்னென்னா, அவங்க ட்ரெயின்-ஆன இடங்கள் அந்த மாதிரி அவங்களுடைய பயிற்சி கூடம் ஃபுல்லாக லெஃப்ட் ரைட் வாங்கி அவங்கள ட்ரெயின் பண்ணி அனுப்பியிருக்காங்க. தான் ஹரி சார் சொன்னார், நான் என்ன டார்ச்சர் பண்ணாலும் அங்கே வேலையில் அதை காமிக்காதீங்க, வேலையில் கைத்தட்டல் வாங்கிடுங்க, பின்னாடி போய் என்னை திட்டிக்கோங்க. அவ்வளோ ஓப்பன், அவ்வளவு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த ஃபிலிம் பவுண்ட் பண்ணிட்டாங்க ஸ்கிரிப்டை, ரிவர்ஸ்லேருந்து ஷூட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது கிளைமேக்ஸ் எவ்வளவு கான்ஃபிடென்ஸ் இருந்தால் ஃபஸ்ட்டு கிளைமேக்ஸ் போர்ஷனை ஆரம்பித்து ரிவர்ஸ்லேருந்து ஃபிலிமுக்கு வந்தாங்க. ஹேட்ஸ் ஆஃப் டு யூ பீப்புள் சார், உங்களுடைய கான்ஃபிடென்ஸுக்கு உண்மையிலேயே. அண்ட் இந்த ஃபிலிம் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு டீமாக ஒருங்கிணைஞ்சு தான் செஞ்சோம். எனக்கு இந்த கேரக்டர், உங்களுக்கு அந்த கேரக்டர் அப்படின்னு இல்லாமல் அவங்கவுங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஹோம் ஒர்க் முதல்ல பண்ணிக்கிட்டுன்னு அதை கற்றுக் கொடுத்து அதுக்கு காரணமாக இருந்த போலீஸ் துறையை சேர்ந்த ஐயா அவர்களுக்கு நன்றி. ஏன்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடக்கணும்னு. நம்ம ஜென்ரலாக ஃபிலிம்ஸில் பார்த்த போலீஸ் ஸ்டேஷன் மாஸ் சீன்ஸ் அதெல்லாம் வேறு. இந்த ஃபிலிம் பொறுத்த வரைக்கும் இது போலீஸ்லேயே ரொம்ப புதுசு. ஏன்னா இட் இஸ் கம்ப்ளீட்லி அபவுட் அ கண்ட்ரோல் ரூம். ஒருத்தன் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டு கோவத்தில் கூட ஃபோன் பண்ணி ரொம்ப சாதாரணமாக சொல்லிடுவான், சார் என்ன ரொம்ப டார்ச்சராக இருக்குது சார், நான் இந்த ஏரியாவில் இருக்கேன் சார், என்னை காப்பாற்றுங்க சார் அப்படின்னு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அவன் தண்ணியில் இருக்கான், அவன் சம்சாரம் போட்டு அடிச்சிருப்பாங்க, அதுக்கு தான் கால் வந்திருக்கு. அதுக்கு அடுத்த காலே ரொம்ப சீரியஸான ஒரு கால். ஸோ எந்த காலாக இருந்தாலும் அந்த ஒரு செகண்ட் மிஸ் பண்ணால் அது அவ்வளோ பெரிய சீரியஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட், அப்படி ஒரு ரூம் தான் அந்த கண்ட்ரோல் ரூம். ஸோ அந்த மாதிரி ஒரு போர்ஷனை எடுத்துக்கிட்டு அதில் நடக்கிற இன்சிடென்ட்ஸ் தான் இந்த ஃபிலிம். ஸ்பீடுன்ற இங்கிலீஷ் ஃபிலிம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி இந்த ஃபிலிமும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபிலிமில் என்னுடைய கேரக்டர் திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் ஐ ஹவ் டன் ஒரு ஐயங்கார் ரோல். எனக்கு கூட பேர் ஆஃப்டர் காஞ்சனா தேவதர்ஷினி நல்லா இருக்கும் அந்த கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நிச்சயமாக சிரிக்க வைக்க வேண்டிய இடத்துல சிரிக்க வச்சுருக்கேன், சிந்திக்க வைக்க வேண்டிய இடத்துல சிந்திக்க வச்சுருக்கேன். அண்ட் இந்த வாய்ப்புக்கு நன்றி. இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்றதுல எந்த ஐயமும் இல்லை. தேங்க்யூ ஸோ மச்.